Hello everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope you're all doing really great. இன்னைக்கு நான் உங்களுக்கு இந்த வீட்டோட ஹோம் டூர் தான் காட்ட போறேன். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஆக்சுவலாக இட்ஸ் சிட்ஸ் ஆன் 1.5 acres of land. இது சுற்றி ஃபுல்லாக பியூட்டிஃபுல் கார்டன்ஸ் தான் இருக்குது. இது ஃபென்ஸ்டு ப்ராப்பர்ட்டி. இந்த வீட்டு வந்து it was built in 1920ங்க. ஆமாங்க, it's almost 102 years old. ஸோ இந்த பியூட்டிஃபுல்லானது ஓல்ட் ஸ்டோரிபுக் ஸ்டைல் ஹவுஸோட டூர் தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். there's totally 3 entrances. இப்போ நம்ம இந்த டோர் வழியாக தான் போக போகிறோம். அந்த லைட்டு பார்த்தீங்களா, அதுவும் authentic to the house. அந்த ஃப்ளோர்ஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இட்ஸ் hardwood floors and இதுவும் ஒரிஜினல் to the house. இதை நாங்கள் தொடவே இல்லை. probably we've polished it once or twice before renting it out. அதுதான் பண்ணியிருக்கோம். இந்த டோர் வழியாக போனீங்கன்னா நீங்கள் லிவிங் ரூம் ஏரியாவுக்கு போகலாம். இந்த ஸ்பேஸை வந்து இப்போ கரண்ட்டாக ஒரு மட் ரூம் சிட் அவுட் ஏரியாவாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அங்கே இங்கேருந்து நம்ம ஃப்ரண்ட் கார்டனும் பேக் கார்டனும் பார்த்து ஈவினிங்லாம் ஒரு கப் ஆஃப் டீ ஒரு காஃபி வச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இது தாங்க 2 car garage. இதில் கம்ஃபர்டபுளாக 2 கார் பார்க் பண்ணலாம். ஸோ இதுதான் ஃபுல் வியூ. நாங்கள் ஒரு கோட் ட்ராக்கும் ஷூ ரேக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ பீப்புள் கேன் யூஸ் இட் to hang their jackets and stuff. So வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இது ஓப்பன் பண்ண உடனே we come into the living area. The floors are original to the house. நாங்கள் அதனால we try to maintain the authenticity of the property as much as possible. In the antique scones, this is also original to the property. It's so stunning and beautiful. This was one of the reasons why I wanted to buy the property, because this is adorable. And the fireplace is also original to the house. So in the light பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அண்ட் இது மாதிரி பீஸ் இப்போ கிடைக்குமான்னு கூட தெரியல. ஸோ திஸ் இஸ் பியூட்டிஃபுல். அந்த வால்ஸும் பார்த்தீங்கன்னா அது பிளாஸ்டர் வால்ஸுங்க. அந்த காலத்துலலாம் பிளாஸ்டர் தான் யூஸ் பண்ணுவாங்க ஃபார் வால்ஸ். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸாக இருந்துச்சு, லைக் ஃப்ரண்ட் ஆஃப் த ஹவுஸ். ஸோ இந்த சர்க்கிள் டோர் வழியாக தான் அந்த காலத்தில் பார்ப்பாங்களோ என்னமோ தெரியல. ஸோ அது இப்போ அந்த வே நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. அங்கேருந்து இப்போ நம்ம வர இது வந்து டைனிங் ரூம் ஏரியா. நாங்கள் ஒரு குட்டி ஸ்மால் டைனிங் டேபிள் தான் போட்டிருக்கோம். அண்ட் ஆப்வியஸ்லி we changed the lights and we updated all the cabinet with paint. அதுதான் பண்ணியிருக்கோம். But this was all in the property and we try to maintain like I said, the original pieces as much as possible. Kitchen, obviously we've redone the kitchen. ஆனால் முக்கால்வாசி அந்த ஃப்ளோர்ஸு அதெல்லாம் இந்த வீட்டில் ஏற்கனவே இருந்தது அந்த காலத்துலேருந்து. இங்கேருந்து வெளில நம்ம அந்த ஷெட்டு அந்த ஹோல் கார்டன் ஏரியாவும் கிச்சன்லேருந்து கூட பார்க்கலாம். இட்ஸ் அ ரியலி பியூட்டிஃபுல் வியூ. இது இந்த வீடோட ஸ்பெஷாலிட்டியே என்னென்னா இப்போ நான் காட்ட போகிறது தான். ஸோ மேலே இந்த வால்டட் சீலிங் இருக்குல்லங்க, அந்த லேம்ப்பு அது இட் வாஸ் ஸோ ஒரிஜினல் டு த ஹவுஸ். அப்போலேருந்து இது வரைக்கும் நாங்கள் அது மாற்றவே இல்லை. எந்த ஓனர்ஸுமே இது வரைக்கும் மாற்றலை. ஸோ இங்கேருந்து நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா you can see the little Juliet balcony. ஆமாங்க, it is so damn cute and it's actually அது வந்து எந்த ரூம்னா it's currently used as an office room, பட் அது ஒரு பெட்ரூம்லேருந்து நீங்கள் கீழே பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு எதாவது வேணும்னா அங்கே நின்றுட்டே நீங்கள் கீழே கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி நாங்கள் இந்த வீடை வந்து இப்போது ஒரு ரெண்ட்டுக்காக கொடுக்கறதுனால we stock the whole house with all the supplies anybody would need for a mid-term stay or a short-term stay. இப்போ நாங்கள் இந்த ஹோமை வந்து எப்படி ரெண்ட்டு கொடுக்குறோமா, இது லாங் டேர்ம் 1 year லீஸுக்கும் கொடுக்குறோம். அதே மாதிரி இப்போ முக்கால்வாசி எப்படி யூஸ் ஆகுதுன்னா, இப்போ ட்ராவலிங் நர்சஸ்லாம் இருக்காங்களே, அவங்களாம் வந்து ஒரு 3-4 months வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை செய்வாங்க. ஸோ அவங்க ஃபேமிலியோடு வந்து இருப்பாங்க, இல்லை அவங்க 2 ரூம்மேட்ஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்காக நாங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை இப்போ ரெண்ட்டுக்கு விட்டுட்டு இருக்கோம். ஸோ இப்போதைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து February வரைக்கும் ரெண்ட் ஆகிடுச்சு. அதனால தான் நாங்கள் வந்து எல்லாம் ஒரு வாக்இன் சொல்லுவோம், இல்லை வாக்இன் செக்இன். ஸோ அதுதான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோவும் காட்டலாம் தான் இப்போது இதை எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ நாங்கள் எல்லா முக்கால்வாசி எல்லா சப்ளைஸுமே கொடுத்துருவோம், லைக் கப்ஸ், பிளேட்ஸ், காஃபி மேக்கர், பிளெண்டர், உங்களுக்கு என்னென்ன கிச்சன் அப்ளையன்சஸ், யூட்டென்சில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஒரு எஸ்டாப்ளிஷ் கிச்சன் மாதிரி நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ யூ டோன்ட் ஹாவ் டு பிரிங் எனிதிங் எக்ஸப்ட் யுவர் சூட்கேஸ் அண்ட் யூ கேன்
stay in the house. Yes, we have all the beds furnished and ஷீட்ஸு பெட்ஷீட்ஸ் டவல்ஸ் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம் வேக்யூம் கிளீனர்லேருந்து. ஸோ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. யூ கேன் கம் ஸ்டே as long as a month, 6 months, a year அந்த மாதிரி. ஸோ இது ட்ராவர்ஸும் பார்த்தீங்கன்னா இது நாங்கள் ஆப்வியஸ்லி அப்டேட் பண்ணதுங்க. இட்ஸ் ஆல் புல் அவுட் ட்ராவர்ஸ், பேண்ட்ரி. ஸோ அது இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே இன்னொரு என்ட்ரன்ஸும் இருக்குது. தட்ஸ் லைக் அ சைட் என்ட்ரன்ஸ் பேக் டு த கார்டன். இந்த சைடு டோரில் we have supply closets. ஸோ க்ளீனிங் சப்ளைஸ்லாம் நாங்கள் எக்ஸ்ட்ராவாக வச்சுருப்போம் so that our cleaners can come. அதே டைமில் if people who are staying there want to use it, they are free to use. இதுதான் எங்கள் கிச்சன். I'm stocking up some drinks for our renters who are coming tomorrow. அவங்களுக்கு இது வந்து இட்ஸ் அ half bath கீழே இருக்குது. திஸ் இஸ் அ பியூட்டிஃபுல். இதுவும் நாங்கள் அப்டேட் பண்ணோம். அந்த வால்பேப்பர் வந்து அப்டேட் பண்ணதாங்க. இட்ஸ் அ பியூட்டிஃபுல் வால்பேப்பர் அண்ட் இட் ஃபிட்ஸ் திஸ் ஸ்டைல் ஆஃப் காட்டேஜ் ஹவுஸ். ஸோ அதனால் இந்த டோர் பார்த்திங்கன்னா இட் கோஸ் டு த பேஸ்மெண்ட். ஸோ பேஸ்மெண்ட்டுக்கு இந்த வழியாக நம்மளுக்கு ஒரு என்ட்ரி இருக்குது. வெளியிலேருந்தும் there's another steps to go into the basement. அது ஸோ இந்த வழியாக நம்ம வந்தோன்னா again you see the floors, the railing எல்லாம் original to the house. We try to keep it as original as possibleங்க. ஸோ இந்த ஸ்டெப்ஸ் மேலே ஏறி போனால் we come to the bedrooms. மொத்தம் 3 bedrooms இருக்குது, 2 bathrooms இருக்குது. ஸோ இங்கேருந்து கூட உங்களுக்கு அந்த ஃபுல் கார்டன் வியூ தெரியும். அதுலேயும் மீன் சைடு வியூ ஃபுல்லாக எங்கள் கார்டனர் வந்து ஃபுல்லாக அவங்களே வந்து ஃபுல்லாக அந்த மேனேஜ் பண்ணிவிடுவாங்க. எங்களுக்கு நாங்கள் ரெண்ட் கொடுக்குறவங்க வந்து எதுவுமே டச் பண்ண வேணாம். இந்த டோர் பார்த்திங்கன்னா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. திஸ் இஸ் த ஒரிஜினல் டு த ஹவுஸ் அகேன். இட்ஸ் லைக் பியூட்டிஃபுல் ஃப்ரெஞ்ச் டோர்ஸ் மாதிரி. இதை ஓப்பன் பண்ணால் இட் கோஸ் டு த பாத்ரூம். இந்த பாத்ரூம் கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ we can இட்ஸ் யூஸபிள், ரெண்டர் ஃப்ரெண்ட்லி அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் நாங்கள் ரீஃபினிஷ் பண்ண பாத்ரூம். ஆனால் இந்த டோர் இருக்குல்ல இது வந்து ஒரிஜினல் டு த ஹவுஸுங்க. இட்ஸ் மேட் ஆஃப் very heavy cast iron. ஸோ அந்த டோர் நாங்கள் அப்படியே வச்சுட்டோம் பிகாஸ் இட்ஸ் ஸோ பியூட்டிஃபுல். you can never find that again. ஸோ அதனால் அப்படியே வச்சுட்டோம் அந்த டோரை. அதே மாதிரி ஐ மீன் ஆப்வியஸ்லி மெடிசன் கேபினட்ஸ் அதெல்லாம் இருக்குது. இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா யூ ஹாவ் அ லாட் ஆஃப் ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் ஆக்சுவலாக. ஸோ இந்த சைட் போனால் உங்களுக்கு ஒரு வாக்-இன் closet இருக்குது and it's huge. Like you have ample space to store all your clothes. and பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இந்த சைடு இருக்கா அதே மாதிரி நம்ம அந்த சைட் போனால் நாங்கள் ஒரு ஹியூஜ் மிரர் கொடுத்துருக்கோம். அங்கே உங்களுக்கு லிட்டில் வேனிட்டி இருக்குது. அந்த சைடும் இங்கே ஒரு closet ஏரியா. இது தாங்க பெட்ரூம். இதான் மாஸ்டர் பெட்ரூம். இந்த ப்ராப்பர்ட்டியில் ஆக்சுவலாக ஸ்டீம் ஹீட்டர் தான் இருக்குது இந்த வின்டர் which is amazing again. இந்த பெட்டு வந்து இட்ஸ் an Italian பெட்டுங்க. நாங்கள் இட்டலியிலேருந்து ஏற்றணும் அந்த பெட்டு. It's king size and our renters love it. It's so comfortable and it's solid. So இப்போது இந்த சைடு போனோன்னா இப்போது செகண்ட் பெட்ரூம் நான் உங்களுக்கு காட்டுறேன். This is a simple bedroom again which has a queen size mattress. So every roomலேருந்து நீங்கள் ஃபுல்லாக கார்டன் பார்க்கலாம். இதா ட்ரீஸ்லாம் எல்லாம் லைக் ஐ செட் எங்கள் கார்டனர்ஸ் வந்து அவங்க மெயின்டைன் பண்ணிடுவாங்க. the renter does not have to pay anything. we manage everything and எல்லாமே இந்த ரெண்டில் இன்க்ளூடடாக இருக்குது. நாங்கள் எல்லாமே மேனேஜ் பண்ணிடுவோம். ஆனால் ரெண்ட்டும் அவ்வளோ எக்ஸ்பென்சிவ்லாம் இல்லைங்க. this property is actually near Manor, Ohio. even பக்கத்தில் இருக்குது to be precise. இந்த ரூமை வந்து நாங்கள் ஒரு ஆஃபீஸ் ரூமாக கன்வெர்ட் பண்ணிட்டோம் பிகாஸ் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இஸ் அ திங். ஸோ நிறைய பேர் கேட்டதுனால இந்த ரூமை மாத்திரம் நாங்கள் ஆஃபீஸ் ரூமாக கன்வெர்ட் பண்ணிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஃபுல்லாக நீங்கள் கார்டன் பார்க்கலாம். அது மெயின் ரோடு அண்ட் த கார்டன். நான் உங்களுக்கு கார்டன் வெளியில் காட்டுறேன். இந்த ரூமை நாங்கள் நல்லா அப்டேட் பண்ணியிருக்கோம். எஸ்ங்க திஸ் இஸ் வால்பேப்பர், கஸ்டமைஸ் வால்பேப்பர் ஆஃப் மை ஃபர் பேபிஸ். ஸோ அதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. ஐ காட் இட் ஃப்ரம் Etsy. இட்ஸ் ஸோ குட். லைக் தி கஸ்டமைஸ்ட் அந்த என்ன சொல்கிறது ஒரு ராயல் அந்த விக்டோரியன் ஃபீல் கொடுக்குற வால்பேப்பர் இது. ஸோ என்னோட குட்டி பேபிஸை நான் அப்படி கன்வெர்ட் பண்ணி இந்த ரூமில் இந்த சைடு மாத்திரம் போட்டேன் பிகாஸ் ஐ தாட் இட் வாஸ் டேம் கியூட்.
And yes, இன்னொரு விஷயம் என்னன்னா, this property is actually pet friendly. You are very welcome to stay in our property with your pet. So நாங்கள் ஒரு $50 இல்லை $100 pet security deposit தான் எடுத்துப்போம். மற்றபடி you don't have to pay anything. So நான் சொன்னல மேலேருந்து கீழே பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த வியூ தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். So இதுதான் full. Sorry it's a little dark. The weather was really dull on that day. Anna, but I thought, I wanted to show it to you. So in the bathroom, it's original to the housing. This is a great thing is in the tub in the bathroom, that is actually, like I said, it's like cast iron tub which you can never find again, and it's very heavy and so authentic to the period it was built. So adnala naanga aduvum touch panala maathunume modern ஆக்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் பண்ணல. ஆனா but we have updated all the electric work in this house. Obviously we had to bring it to code, so yellame mood lighting, so our renters will enjoy. Either actually it's a storage area. Back in the day they used to use their handguns, so adu number steps liye pakkatliye irukku. So isn't that great? So ipo number basement ku polam. Idu inga shelf, it's like for storage, old school basement, nothing fancy. Inga washer and dryer vandu inside la irukku. We provide all the supplies if you're staying for a month or so adnala you don't have to worry about getting laundry detergent. So vaanga ipo namba garden poi paakalam. இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிற footage வந்து ஆக்சுவலாக ஃபாலில் எடுத்ததுங்க, but it pretty much looks almost the same. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இன்னொரு ஹிஸ்ட்ரியும் இருக்குது, very special history. The property was owned by one of the famous florists in Ohio. அவர் இந்த ப்ராப்பர்ட்டியை விற்றுட்டு he went back to Budapest apparently. அதனால இந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி பியூட்டிஃபுல் ஃப்ளவர்ஸாக இருக்கும், which he probably used for his bouquets. In the property there's also a bamboo tree which is not usually seen around here. Now உங்களுக்கு ஸ்ப்ரிங்ல ஒரு detailed garden tour போடுறாங்க, so you can enjoy the flowers in full bloom. It'll be gorgeous to look at in apple. So நான் இந்த வீடியோ முடிச்சுக்க போறேன். I hope you enjoyed this mini tour of this beautiful property. நீங்க mentor இல்ல Cleveland ஏரியால இருந்தீங்கன்னா and you're looking for a place to rent short term, mid term, அந்த மாதிரி நீங்கள் பார்க்குறீங்கன்னா please do hit me up. We will hook you up with a great price for being a Wraith English viewer. Alright my beautiful people, I hope you enjoyed this video. இந்த மாதிரி நிறைய home tours பார்க்கணுன்னா, home renovations இல்லை நிறைய properties பற்றி details வேணும்னா please do subscribe to my channel, and thank you so much for subscribing and liking this video. Till next time, you stay happy and you be a ray of sunshine. Bye.